ஹாய், அதிகமாக சத்தம் கேட்கறதுனால ஹார்ட் அட்டாக் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். உதாரணமாக மாரடைப்பு ஏற்படக்கூடிய ரிஸ்க் அதிகமாக உள்ள நபர் அதிகமான சத்தம் கேட்கும்போது இந்த அதிக சத்தம் அவருடைய ரத்த குழாய்களை சுருங்க வைக்கக்கூடிய ஹார்மோன்ஸை பிரெயின்லேருந்து செக்ரேட் பண்ண வைக்கும். வேசோஸ்பாசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சடன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் பிளட் வெசல்ஸ்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு 10 டெசிபல் சவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும் போதும் ஹார்ட் அட்டாக் ஏற்படக்கூடிய ரிஸ்க் 3.2% இன்க்ரீஸ் ஆகிறதா நிறைய ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க. பீகார்ல 2023 மார்ச்ல 22 வயசு ஆண் நபர் ஒருத்தர் மேரேஜ் ஃபங்க்ஷன் ஒன்று அட்டன் பண்ணும்போது மேடையிலே ஹார்ட் அட்டாக்னால இறந்து போறாரு. இதே மாதிரி பிப்ரவரி 2024ல ஒடிசால ஒரு நபர் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணும்போது மேடையிலே இறந்து போறாரு. இந்த ரெண்டு டெத்துக்குமே அந்த ஃபங்க்ஷன்ல அதிக சத்தத்தோட யூஸ் பண்ண டிஜே மியூசிக் தான் காரணம்னு பேசப்பட்டது. நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் ஹார்ட் வீக்கா இருக்கிறவங்க இந்த மாதிரி சத்தம் அதிகம் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் அவாய்ட் பண்றது நல்லது. இது போல சத்தம் அதிகம் இருக்கக்கூடிய நேரங்களில் இயர் பிளக்ஸ் விற்கிறாங்க நிறைய, அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுங்க. இது வெளியே இருந்து வரக்கூடிய சத்தத்தை கிட்டத்தட்ட 30 டெசிபல் வரைக்கும் கம்மி பண்ண ஹெல்ப் பண்ணும். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க.